விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம். விற்பனையில் பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம புதிய இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்டில் என்ன மாடல் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குன்னா 4710 4 வீல் டிரைவிங் டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. நியூ ஹாலண்டில் 4710 எக்ஸல் மாடல் 4 வீல் டிரைவிங் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2017 மாடல் டிராக்டர், 2020 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி, 4 வீல் டிரைவிங் வண்டி. வண்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கிளச் ஆப்ஷன் வந்துடும், ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்துடும், ஸ்டேரிங் பொறுத்த வரைக்கும் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்துடும். சட்டில் கீரும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் அவைலபிளாக இருக்குது. எப்சி பார்த்தீங்கன்னா வண்டியோட எப்சின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் அவைலபிளாக இருக்குது, ஃப்ரண்ட் பம்பர் அவைலபிளாக இருக்குது, கம்பெனி பம்பர் தான் அவைலபிளாக இருக்குது ஃப்ரண்ட்டில். இந்த ரெண்டு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங்ஸில் அவைலபிளாக இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷனை பார்க்க போகும்போது ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50% மேலே இருக்கும். ரியர் டயர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 80 to 90% வந்திருக்கும். டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான். இந்த வண்டியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஓனர் என்ன ரேட் சொல்கிறாருன்னா 5,50,000 ரூபாய் சொல்கிறாரு. 5,50,000 ரூபாய் சொல்கிறாரு. விலை பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்து பேசலாம், அனுசரித்து குறைத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் தாங்க இந்த வண்டி இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறோம். நியூ ஹாலண்டில் 4710 4 வீல் டிரைவிங் எக்ஸல் மாடல் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இதே போன்று உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், டெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனல் மூலமாக இருக்க சேனலோட எபோட் பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட தொடர்பு எண் கொடுத்துருக்கோம். நம்மளோட தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.